வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பியூர் காட்டன் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த டிசைன்ஸ் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸோட லைட் கலர் சார்ட் இருக்குது, டார்க் கலர் சார்ட்டோட இருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ளவுஸ் வாங்கினீங்கன்னாவே நீங்கள் 2-3 சாரீஸ்க்கு வேர் பண்ணுற மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் லைனிங் கொடுக்க தேவையே கிடையாது, சாயம் போகாது, ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர். உங்களுக்கு இது பியூர் காட்டனில் டிஜிட்டல் பிரிண்டில் 3D எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.